ஹே ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். நான் உங்கள் எம்சி. ஓகே கைஸ், எல்லாருக்கும் தமிழ்நாடு பார்த்தே தெரிஞ்சிருக்கும் நான் என்ன பண்ண போகிறேன்ட்டு. எஸ், இன்றைக்கி நம்ம ஒரு பிசி தான் பில்ட் பண்ண போகிறோம். ரொம்ப நாள் ஆசை எனக்கு ஒரு பிசி பில்ட் பண்ணணும், ஒரு ஒர்க் ஸ்டேஷன் என்விரான்மெண்ட்டில் வந்து ஒர்க் பண்ணணுன்ட்டு. ஆக்சுவலாக இதோடைய கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 4 months முன்னாடியே வாங்கி வச்சுட்டேன் பிசி பில்ட் பண்ணணுன்ட்டு. பட் ஆனால் அதுக்கு ஒரு பட்ஜெட், அதுக்கு எல்லாம் வந்து ரெடி பண்ணுறதுக்கு இவ்வளோ நாள் ஆகிடுச்சு. ஆக்சுவல் பட்ஜெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வந்து 55K வந்து நான் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து 90K கிட்ட வந்துச்சு. ஸோ இருக்கிற எல்லாமே வந்து எடுத்து பண்ணுற மாதிரி ஆகிடுச்சு. பட் இருந்தாலும் வந்து எனக்கு வந்து என்னுடைய ரெக்குயர்மெண்ட் என்னவோ அது வந்து இந்த லேப்டாப் இந்த பிசி பண்ணுமானா கண்டிப்பாக பண்ணும். ஆல்ரெடி ஒரு லேப்டாப் இருக்குது. பட் ஆனால் வந்து அந்த அளவுக்கு வந்து அது ஸ்பெக் இருக்காது. ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு ஒரு 4Kல இல்லை ஜஸ்ட் ஒரு நார்மல் எடிட்டிங் பண்ணனாலும் நான் அதுக்கு செத்துருவேன், அதுக்கு ரெண்டரிங் டைம்ல. ஓகே கைஸ், இப்போ ஆக்சுவலாக வந்து டைம் வந்து 8:30 ஆகுது. என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு ஒரு ஒர்க்குக்காக போகிறோம், ஒரு ப்ராடக்ட் ஷூட்டுக்காக. அது கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். சரி வாங்க போகலாம். ஓகே கைஸ், கிளம்ப வேண்டியதான். ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்த ஒர்க் முடிஞ்சு போயிடுச்சு. ரொம்ப லேட் ஆகிடுச்சு, 1:30 ஆகுது. 11:30க்கு அவங்க வர சொன்னாங்க. பட் ஆனால் இங்கே ஒரு சின்ன வேலை இருந்துச்சுனால இதுவே ரொம்ப நேரம் இழுத்துடுச்சு. அண்ட் என்னுடைய ஃப்ரெண்டு வேறு வந்து அமேசானில் வந்து Redmi 9 Pro Maxன்னு நினைக்கிறேன். ஆமாம், Redmi 9 Pro Max வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அது புக் பண்ண சொன்னால் ஆல்ரெடி 2 டைம் புக் பண்ணது. பட் ஆனால் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகிடுச்சு. புக் பண்ணுறதுக்கு முன்னாடி அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகிடுச்சு. ஸோ இந்த டைம் புக் பண்ணலான்ட்டு ஒரு 15 minutes ஏர்லியாகவே வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருந்தோம். பட் பேமெண்ட் கிட்டே போயிட்டு எதை காட்டி பேஜ் வந்து ரோல் அவுட் ஆகி அதுக்கப்புறம் ட்ரை பண்ணும்போது அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகிடுச்சு. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கூட செக் பண்ணி பாருங்கள். Redmi 9 Pro Max நல்லாயிருக்கும். ஃபோட்டோகிராஃபிக் அண்ட் வீடியோகிராஃபிக்கு நான் ரிவ்யூ பார்த்ததில்ல. அதுக்கப்புறம் அவங்களுடைய கொடுத்த அந்த ஸ்பெக் எல்லாம் பார்க்கும்போது அந்த ப்ரைஸ் பாயிண்டில், பட்ஜெட் ப்ரைஸ் பாயிண்டில் உங்களுக்கு ஒரு ஃபோட்டோகிராஃபி இல்லை வீடியோகிராஃபி எடுக்கிறதுக்கு நல்ல மொபைல்னால் அதை வந்து நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணலாம். ஜஸ்ட்டு செக் பண்ணி பாருங்கள். ஓகே கைஸ், இதே ஸ்பீடில் போனால் ரொம்ப லேட் ஆகிடும். அண்ட் கைஸ், வெல்கம் டு மை ஓகே கைஸ், இப்போ வந்து நம்ம மகாவீர் எலக்ட்ரானிக்ஸில் இருக்கோம். பிசி பில் பண்ணுற காம்போனன்ட்ஸ் எல்லாம் வந்துடுச்சு. பிசி பில் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட டைமில் பார்த்துட்டு நான் அதுக்கப்புறம் வீட்டில் போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பில் பண்ணி எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. பக்காவாக ரன் ஆகிட்டு இருக்கு. சாஃப்ட்வேர் அப்டேட் ஆகிட்டு இருக்கு. அப்டேட் ஆனதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன் எண்ட் ஆஃப் த வீடியோவில். டேபிள் மட்டும் நான் அரேஞ்ச் பண்ணல. பட்ஜெட் வந்து ரொம்ப டைட்டாகி எதுவுமே இல்லாமல் போச்சு. ஸோ நெக்ஸ்ட் மந்த் தான் வந்து டேபிள் வந்து வாங்கி அரேஞ்ச் பண்ணணும். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஃபர்ஸ்ட் வீலாக். இன்கேஸ் இந்த வீடியோவில் என்ன தப்பு இருந்துச்சுனாலோ, எதனா வந்து உங்களுக்கு போர் அடிச்சுனாலோ தாராளமாக வந்து உங்களுடைய கமெண்ட் இல்லை சஜஷன் வந்து எனக்கு சொல்லலாம். ஏன்னா வந்து வெளியாலாம் பார்க்க மாட்டாங்க யூடியூப்பில். அது அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து வீடியோ வந்து ப்ரொமோட் பண்ணாது. ஸோ என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் தான் வந்து உங்களோட சஜஷன், உங்களுடைய கமெண்ட்லாம் வந்து எனக்கு சொல்லணும். அதுக்கப்புறம் நானும் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். அப்புறம் நான் எங்கே வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா வந்து பாண்டிச்சேரியில் மகாவீர் எலக்ட்ரானிக்ஸ், அங்கே தான் வாங்கினேன். எனக்கு வந்து நான் நிறைய கடையில் கேட்டு பார்க்கும்போது அவங்க தான் எனக்கு வந்து ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸ் தந்தாங்க. ஸோ அதனால் அவங்ககிட்ட வாங்கினேன். அதுக்கப்புறம் என்னுடைய காம்போனன்ட்ஸ் வந்து எனக்கு ஏற்ற மாரி ஸ்பெக்லாம் வந்து அவங்க சொன்னேன். ஸோ அதுக்கு தகுந்த மாரி வந்து ஒரு 1 week டைம் எடுத்துக்கிட்டாங்க ப்ராடக்ட்லாம் வர்றதுக்கு. வந்ததுக்கப்புறம் வந்து பர்ஃபெக்டாக பில்ட் பண்ணி தந்துட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய பிளாக் பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் வந்து ஒரு யூஸ்வலாக வந்து டெய்லி பிளாக் இது பண்ணாது போகணும்னு சொல்லாமல் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஏன்னா ஒரு இன்ஃபர்மேட்டிவான விஷயத்தை வந்து நான் ஷேர் பண்ண ட்ரை பண்ணுறேன். இன்கேஸ் நீங்கள் பிசி பில்ட் பண்ண போகிறீங்க, நீங்கள் ஒரு பிகினர் அப்படின்னா சில விஷயத்தெல்லாம் வந்து ஜஸ்ட் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு சஜஷன் மாதிரி தான் சொல்கிறேன்.
எப்பயுமே வந்து ஆன்லைனில் மட்டும் வந்து பிசியோட காம்போனன்ட்ஸ் ஆர் பிசி ப்ராடக்ட் ஆர் லேப்டாப் தயவு செஞ்சு வாங்காதீங்க. உங்கள் லோக்கலில் வந்து ஒரு 2000 rupees எக்ஸ்ட்ரா இருந்தாலும் பரவாயில்ல கொடுத்து வாங்கிக்கோங்க. ஏன்னா சர்வீஸ்ன்ற வரும்போது வந்து நீங்கள் ஆன்லைனில் வாங்கினீங்கன்னா அதை வந்து மறுபடி கொடுக்கறதுக்கு நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். இதே ஒரு லோக்கல் ஷாப்பில் வாங்கினீங்கன்னா நீங்கள் அவங்ககிட்டே கூட கொடுத்து வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு தயவு செஞ்சு வந்து ஆன்லைனில் வந்து பிசி பில் பண்ணி தரேன், வெளியே பிசி பில் பண்ணி தரேன், வெளி ஸ்டேட்டில் வந்து பில் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்கிறத மட்டும் தயவு செஞ்சு நம்பி வாங்காதீங்க. ஏன்னா நீங்கள் வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கேன், உங்களுக்கு எதனா வந்து ஒரு ஃபால்ட்டோ இல்லை உங்களுக்கு எதனா வந்து என்ன ப்ராப்ளம் ஆச்சோ நீங்கள் திருப்பி கொடுக்கறதுக்கு அவங்ககிட்ட சர்வீஸ் வாங்குறதுக்கு நீங்கள் ரொம்ப கஷ்டம். ஸோ லோக்கல்லே வந்து நல்ல ஒரு தெரிஞ்ச கடையாக பார்த்து கொடுத்து பண்ணுறது பெட்டரான விஷயம். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பிசி பில் பண்ணுறீங்க. ஸோ அப்படின்னா உங்களுக்கு என்ன தேவையோ, இப்போ வந்து உங்களுக்கு வந்து லைட் ஒர்க் தான் வேணுமோ, இல்லை நீங்கள் ஒரு கேமிங் பண்ணணுமோ, இல்லை வந்து உங்களுக்கு எடிட்டிங் பண்ணணுமோ அப்படின்னா அதுக்கு தகுந்த ஸ்பெக்கை வந்து பார்த்து கரெக்டாக சூஸ் பண்ணி அந்த பட்ஜெட்டில் வாங்கிக்கோங்க. ஸோ அதுதான் பெட்டர். இன்கேஸ் உங்கள்கிட்ட பணம் நிறையா இருந்துச்சுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய பிசி பில்லோடைய ஸ்பெக் அண்ட் அதோடைய கான்ஃபிகரேஷன் எல்லாம் நான் வந்து அப்கமிங் வீடியோஸில் சொல்கிறேன். மேபி வந்து டியூஸ்டே வீடியோஸில் வந்து டியூஸ்டே வீடியோ போடுறேன். அந்த வீடியோவில் வந்து இதோடைய ஸ்பெக், அதோடைய பெஞ்ச் மார்க், அதோடைய ரெண்டரிங் ஸ்பீடாக இருக்கும், அதோடைய கேமிங் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாத்தையும் வந்து நான் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், இன்கேஸ் உங்களுக்கு ஏன்னா பிசி பில் பண்ணணும், உங்களுக்கு ஏன்னா சஜஷன் வேணும்னா தாராளமாக என்னோட இன்ஸ்டாகிராமில் வந்து எனக்கு டிஎம் பண்ணி கேட்கலாம். இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்யூ. இன்கேஸ் இது வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா தேங்க்யூ ஸோ மச். அண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப். அண்ட் உங்கள் சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக வேணும். தேங்க்யூ ஸோ மச். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டேக் கேர், பை பை, ஸ்டே சேஃப்.